செமி ஆட்டோமேட்டிக் வந்து 8490 ரூபாய் அந்த மாடல்லேருந்தே இருக்குது. 10,490க்கு இந்த ஃப்ரிட்ஜு தரும். பாருங்க, சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு 171 லிட்டர்ஸு. இதுவும் நம்ம வந்து எல்லாமே பிராண்டட் திங்ஸ் தான் பண்ணோம். டபுள் டோர் ஃப்ரிட்ஜு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 19,990க்கே தரும். வெறும் 25,990க்கு 5 இயர்ஸ் வாரண்டியோட தரும். கெல்வினேட்டர் பிராண்டு. இந்த மாதிரி சைட் பை சைடு ஃப்ரிட்ஜு ரொம்ப விலை கம்மியாக 43,990க்கே தரும். ஆகஸ்ட் 15க்காக 1947க்கு நம்ம தரோம். நம்ம எம்எம் என்டர்பிரைஸ் 29,990க்கு ஒரு கல்யாண காம்போ தரோம். இந்த எல்லாருக்குமே கல்யாண சீர்வரிசை புக் பண்ணி கல்யாணத்துக்கு டெலிவரி ஆகிற எல்லா கஸ்டமருக்குமே ஒரு பட்டு புடவை ஃப்ரீயாக தரோம். ஹலோ, ஹாய், வெல்கம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாதவரமில் இருக்க எம்எம் என்டர்பிரைசஸ் ஹோம் அப்ளையன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டோட்டலாக அவர் ஓனர் இருக்கார். அவர்கிட்டே ஒன் பை ஒன்னாக என்னென்னலாம் ஆஃபர் பண்ணுறாங்க எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 11,990லேருந்து ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் இருக்குது. செமி ஆட்டோமேட்டிக் வேணும்னா உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் வந்து 8490 ரூபாய் அந்த மாடல்லேருந்தே இருக்குது. நம்மகிட்ட இந்த பிராண்டு தான் இருக்கா அப்படின்னா எல்லா பிராண்டும் இருக்குது. காட்ரேஜ், வேல்பூலு, அப்புறம் பாஷு, ஒனிடா, ஹையர் எல்லா பிராண்டுமே இருக்குது. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம வந்து வாஷிங் மிஷினு எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம தரோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரிட்ஜ், டபுள் டோர் ஃப்ரிட்ஜு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 19,990க்கே தரோம். அதே மாதிரி இதில் கேட்சியாக இருக்கும். இப்போ காட்ரேஜ் ஃப்ரிட்ஜெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட வந்து 22,500 தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு காட்ரேஜை நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஃப் இன்சுலேட்டட் திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு 2 இன்ச்சு திக்னஸ். இப்போ சப்போஸ் பவர் ஆஃப் ஆனால் கூட நம்மளுக்கு வந்து இதோட கூலிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 6 to 8 hours வந்து கூலிங் கெப்பாசிட்டி அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கல் திங்ஸ், ஃப்ரிட்ஜை எப்படி யூஸ் பண்ணணும், அதே மாதிரி என்ன கெப்பாசிட்டிக்கு நம்ம எத்தனை பேர் இருக்கோம், எவ்வளோ கெப்பாசிட்டி வேணும், இந்த மாதிரி டெக்னிக்கல் திங்ஸும் நம்ம சொல்லி கொடுத்து கஸ்டமருக்கு தான் வாங்க வைக்கிறோம். அது மாதிரி நம்மக்கிட்ட காட்ரேஜு, வோல்டாஸு, ப்ளூ ஸ்டாரு, நிறைய ஏசிஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜஸ்லேயும் அதே மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. காட்ரேஜ் இருக்குது, வோல்டாஸ் இருக்குது, கெல்வினேட்டர் இருக்குது, வேல்பூல் இருக்குது, இது மாதிரி எல்ஜி, சாம்சங் எல்லா மாடல்ஸுமே இருக்குது. ப்ரைஸ் ஒன்று சொல்லணும்னா இந்த வீடியோ பத்தாது. ஸோ அதனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் மட்டும் இந்த வீடியோஸில் எல்லாத்துலேயும் சொல்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ டிவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 32 இன்ச்சஸ் டிவி வந்து பார்த்தீங்கன்னா 8,500லேருந்து நம்ம 32 இன்ச்சஸ் டிவி தரோம். அதே மாதிரி 32 இருக்குது, 43 இருக்குது, 40 இருக்குது, 50 இருக்குது, 55 இருக்குது, 65, ஈவன் 75 கூட உங்களுக்கு டிஸ்பிளேயில் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து 1 year வாரண்ட்டி அந்த மாதிரி வரும். இதில் நம்ம 3 years வாரண்ட்டி தரோம். 75 இன்ச்சஸ்லாம் 3 years வாரண்ட்டி தரோம். ப்ரைஸிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு வாட்டி என்கொயரி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எதனா உங்களுக்கு டவுட் இருக்குது, எதனா இருக்குனாலும் கால் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், என்கொயரி ஜென்ரேட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுவோம். இப்போது ஆகஸ்ட் 15க்காக இன்னொரு ஆஃபர் இருக்குது. 1100 watts ஹெவி வெயிட் அயன் பாக்ஸ். வெயிட் அதிகமாக இருக்கும். காட்டன் ஷர்ட்ஸ்லாம் நீங்கள் அயன் பண்ணோன்னா சூப்பராக அயன் ஆகும். சுருக்கம் இல்லாமல் ஈஸியாக ஒரே ஸ்ட்ரிப்லேயே வந்து கரெக்டாக அயன் ஆகிடும். ஸோ ஒரு அயன் பாக்ஸ் அண்ட் ஹேர் ட்ரையர் வந்து பிலிப்ஸ் பிராண்டு, இது ஓரியன்ட் பிராண்டு. இதோட எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா 1,850. இதோட எம்ஆர்பி 995 rupees. இது ரெண்டும் சேர்த்து ஆகஸ்ட் 15க்காக 1947க்கு நம்ம தரோம். நம்ம எம்எம் என்டர்பிரைசஸில் கல்யாண சீர்வரிசை நம்ம கடையில் ரொம்ப ஃபேமஸுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 29,990க்கு ஒரு கல்யாண காம்போ தரோம். இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸாக இந்த காம்போ தரோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசைனர் காட்டு, பெட்டு, குயின் சைஸு, பில்லோ, பீரோ, 6 அடி பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், மிக்சி, கிரைண்டரு, சீலிங் ஃபேனு, அயன் பாக்ஸு, வாட்டர் ஹீட்டரு, ப்ரெஷர் குக்கரு, கேஸ் ஸ்டவ்வு, மில்க் குக்கரு, 6 piece டின்னர் செட்டு, தோசை தவா. இந்த 15 ஐட்டம் வந்து 29,990 தான். இது வந்து நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம். இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா இல்லை. நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 காம்போ இருக்குது. ஸோ 44,000 ஒரு காம்போ இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 59லேயே 2 காம்போ இருக்குது. ஸோ ஒரு சில பேர் ஃபர்னிச்சர்ஸ் அதிகமாக கேட்பாங்க. ஒரு சில டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வேணும்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா காம்போவும் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி எல்லாமே டிஸ்பிளேல இருக்கும். இது ஒரு செட் ஆஃப் காம்போஸ். டிவியோட சேர்த்து ஒரு காம்போ இருக்கும். அதே மாதிரி பீரோ என்ன தரோம், ட்ரெஸ்ஸிங் டேபிள் என்ன தரோம்,
நீங்கள் 29,990 கொடுத்து வாங்குறீங்கல்ல, அந்த இதுலேயே இந்த பீரோ தான் வரும். 6 அடி பீரோ தான் வருது. ஸோ அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் வரும். ஸோ அந்த மாதிரி கொடுக்குறோம். அதே மாதிரி கல்யாண செட்டுனாலே நம்ம தான் ரொம்ப ப்ரைஸிங் வந்து காம்போவில் கொடுக்குறாங்க அப்படின்றதுனால ப்ரைஸிங் குவாலிட்டி கம்மி பண்ண மாட்டோம். ரெண்டாவது திங்ஸு, உங்களுக்கு காம்போ பிடிக்கல அப்படின்னா கூட தனித்தனியாக ப்ராடக்ட் செலக்ட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம காம்போ மாதிரி பண்ணி ப்ரைஸிங் தரோம். இது சைட் பை சைட் ஃப்ரிட்ஜு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 500 லிட்டர் கெப்பாசிட்டி கெல்வினேட்டர். இது கூட நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம நார்மலாக டபுள் டோர் சிங்கிள் டோர் மட்டும் பண்ணலை. இந்த மாதிரி சைட் பை சைடு ஃப்ரிட்ஜு ரொம்ப விலை கம்மியாக 43,990 தரோம் சைட் பை சைடு ஃப்ரிட்ஜெலாம். அதே மாதிரி வாரண்ட்டி எல்லாமே வந்து நம்ம இந்த பழைய பீஸோ எதுவும் பண்ணலை, எல்லாமே ஃப்ரெஷ் ஸ்டாக் தான். கம்பெனிலேருந்து வந்து அப்படியே கஸ்டமர் டெலிவரி பண்ணுற ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி வாரண்ட்டி எல்லாமே கம்பெனியோட வாரண்ட்டி தான். டைரெக்டாக எங்களோட வாரண்ட்டியில் எதுவுமே கிடையாது, எல்லாமே கம்பெனி டிபென்சர் தான் இருக்குது. இந்த மாதிரி சைட் பை சைட் ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 18,990 நாங்கள் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தரோம். இந்த மாதிரி ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் 7 கிலோ வாஷிங் மிஷினு வெறும் 18,990 தரோம். எங்ககிட்ட சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்குது. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10,990. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு இப்போ ஆகஸ்ட் 15 வரைக்கும் நம்ம ஒரு ஆஃபர் ஒன்று அரைவல் பண்ணுறோம். 10,490 இந்த ஃப்ரிட்ஜ் தரோம். பாருங்க, சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 171 லிட்டர்ஸு. இதுவும் நம்ம வந்து எல்லாமே பிராண்டட் திங்ஸ் தான் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹையர் பிராண்டு 171 லிட்டர்ஸு, 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்ட்டி இருக்குது. உங்களுக்கு ஸ்டெபிலைசர் ஃப்ரீ இது ஆப்ரேஷன் இருக்குது. சப்போஸ் உங்கள் வீட்டில் கரண்ட் போயிடுச்சு, இன்வெர்ட்டரில் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சாலும் இதில் இன்வெர்ட்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம் இந்த ஃப்ரிட்ஜை. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து எம்எம்மோட ப்ரைஸ் வந்து 10,990. பட் இப்போ இந்த ஆகஸ்ட் இதுக்காக 10,490 தரோம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி மாடல்லாம் இருக்கான்னா நம்மக்கிட்ட வெரைட்டி ஆஃப் த கலர்ஸ் இருக்குங்க, நிறைய இருக்குது. எல்லாமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸஸாக கொடுக்குறோம். இப்போ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, எல்லா பிராண்டு வேல்பூல், ஹையர், எல்லா கலராக டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். வித் ஆனியன் ட்ரே, வித்தவுட் ஆனியன் ட்ரே, கிளாஸ் மாடலு. இங்கே பார்த்தீங்களா பிளெயின், அப்படியே நம்ம நிற்கிறது நம்மளே அப்படியே தெரியும், ரிஃப்ளெக்டட் கிளாஸ் மாடல். இது சுற்றி அடித்தாலும் உடையாது. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸும் இருக்குது. இதில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது 4 ஸ்டார் ஃப்ரிட்ஜு. இல்லை இதே இதில் எனக்கு விலை கம்மியில் வேணும் ஸோ அப்படின்னா நம்ம 2 ஸ்டாரில் இந்த மாதிரி டிசைனில் கூட நம்ம போகலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ், நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து வோல்டாஸும் பண்ணுறோம். வோல்டாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 11,990 ஃப்ரிட்ஜு தரோம். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா நல்ல ஹேண்டிலு, சூப்பர், நல்லா மேசிவாக இருக்குங்க. மேசிவ் ஃப்ரீசரு, பெரிய இது இருக்கும். வெஜிடபிள் பாக்ஸ் பெருசாக இருக்கும். ஸோ இன்டீரியரும் சூப்பராக இருக்கும். உள்ள நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பஃப் இன்சுலேட்டட், இதில் கூட திக்னஸ் அதிகமாக தான் இருக்கும், 2 இன்ச்சு இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் இதில் பவர் ஆஃப் ஆனாலும் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கூலிங் வெளில போகாது. கிட்டத்தட்ட ஒரு 6 to 12 ஹவர்ஸ் வரைக்கும் இந்த கூலிங் கெப்பாசிட்டி தாங்கும். அதே மாதிரி மற்ற எல்லா பிராண்ட்லையுமே 10 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். வோல்டாஸில் 12 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். 10 இயர்ஸ் ப்ளஸ் 2 இயர்ஸ் காம்ப்ரஹென்சிவ் வாரண்ட்டி இருக்குது. 2 இயர்ஸ் என்டையர் ப்ராடக்ட் வாரண்ட்டி வரும். ஏசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோவஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 ton ஏசி வந்து 25,990 தரோம். வெறும் 25,990 5 இயர்ஸ் வாரண்ட்டியோட தரோம். கெல்வினேட்டர் பிராண்டு. உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் காம்ப்ரஹென்சிவ் வாரண்ட்டி வரும். நல்லா இருக்கும். ப்ராடக்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. நாங்கள் லாஸ்ட் இயர் நிறைய பண்ணோம், இந்த வாட்டியும் நிறைய போயிட்டுருக்கு நம்பர்ஸு. ப்ரைஸிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சென்னையில் நிறைய சேல் பண்ணுறதுனால ப்ரைஸிங் வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் தான் ஏசியோட இது தரோம். ஸோ ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 25,990 இருக்குது. கெல்வினேட்டர் தான் இருக்கா அப்படின்னா இல்லை, லாய்டு, ப்ளூ ஸ்டார், டைக்கின், எல்ஜி எல்லா பிராண்டாக இருக்குது. வோல்டாஸ் எல்லாமே இருக்குங்க. எல்லா பிராண்டும் பண்ணுறோம். எல்லா பிராண்ட் ஏசி ஒன்றும். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாட் சிஸ்டம் கட்டுறீங்க, இல்லை ஒரு கமர்ஷியல் ஏரியா பண்ணுறீங்க, அந்த ஏரியாவுக்கு ஏசி வேணும், இல்லை ஒரு 10 ஏசி வேணும், இன்ஸ்டாலேஷன் எல்லாமே செட்டிங்காக எனக்கு வேணும், எல்லாமே அவங்களே ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணோன்னா கூட நம்ம பண்ணித்தரோம். எல்லாமே ரெடியாக உங்களுக்கு வந்து ப்ரைஸிங் ஒரு 10 இடத்துல கொட்டேஷன் வாங்க, நம்ம கொட்டேஷனை பாருங்கள். லோ சைட்லேயும் ஹை சைட்லேயும் நம்ம ப்ரைஸிங் செக் பண்ணி பாருங்கள். நம்ம தான் தி பெஸ்ட்டாக இருப்போம். சென்னையில் நிறைய ஹோட்டல்ஸ்க்கு, நிறைய கமர்ஷியல் ரெசிடென்டலுக்கு எல்லாருக்குமே சப்ளை கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட நம்மளோட கிளைண்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்ட், இன்டீரியர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஏசி சப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. நாட் ஒன்லி ஆர்கிடெக்ட்ஸ் அண்டு இது மட்டும் கிடையாதுங்க, ஸ்கூல்ஸ்க்கும் நம்ம பண்ணியிருக்கோம். வேலம்மாள் ஸ்கூல் பண்ணியிருக்கோம், வேல்டெக் இது பண்ணியிருக்கோம்,
அப்புறமா வேல்ஸ் யூனிவர்சிட்டி பண்ணியிருக்கோம், இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் நிறைய கமர்ஷியல் ஏசிஸ் நிறைய பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி என்கொயரி இருந்தாலும் ஜென்ரேட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி தரலாம். ஸோ அவங்க சேனலுக்காக நம்ம ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொஞ்சம் லைட்டாக திங்க் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட்டுக்காக நம்ம ஒரு மிக்ஸி வந்து 1947, அதாவது 1947 ரூபாய்க்கு ஒரு மிக்ஸி தரலான்னு பிளான் பண்ணி இந்த பிராண்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். 1947 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக்ஸி. அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் இருக்குது நம்மக்கிட்ட. கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளூ ஃப்ளேம் ஆட்டோமேட்டிக் கேஸ் ஸ்டவ், ப்ளூ ஹாட்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதுவாகும், ஆட்டோமேட்டிக் கேஸ் ஸ்டவ். நம்ம லைட்டர் வச்சு பற்ற வைக்க தேவையில்ல. அதே மாதிரி இந்த கேஸ் ஸ்டவ் வித் ஒன் சிம்னியோடு சேர்த்து கேஸ் ஸ்டவ் இது ஆஃபரில் இருக்குது. வெறும் 12,490க்கு நம்ம என்டர்பிரைசஸில் ஒரு கேஸ் ஸ்டவ் 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் ஆட்டோமேட்டிக் அண்ட் ஒரு சிம்னி 60 சென்டிமீட்டர் சிம்னியோட சேர்த்து 12,490க்கு நம்ம தரோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் ஹீட்டருங்க வர்றது வந்து குளிர்காலம், நம்மளுக்கு நிறைய சுடு தண்ணி ஹாட் வாட்டருக்கு நீடட் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக கொடுக்கலான்னு இருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரு 2,490லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நம்ம வந்து எதுவுமே லோக்கல் பிராண்ட்ஸ் எதுவும் தரல, எல்லாமே பிராண்டட் தான் தரோம். ரெண்டாவது அந்த மாதிரி கொடுக்குற இதுக்கும் 5 இயர்ஸ் சேஃப்டி ஷீல்டுன்னு சொல்லுவாங்க, 5 லெவல்ஸ் சேஃப்டி ஷீல்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இதோட தான் இருக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து வாரண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். டேங்க்குக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். 5 இயர்ஸ் டேங்க் வாரண்ட்டி அண்ட் 2 இயர்ஸ் என்டையர் ப்ராடக்ட் வாரண்ட்டி. ஸோ இந்த மாதிரி வாரண்ட்டி ப்ராடக்ட் தான் தரோம் வித் லோ ப்ரைஸோட. இப்போது நிறைய ஆஃபர்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, கல்யாண சீர்வரிசை அதெல்லாம். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்துட்டு வராங்க அப்படின்னு வந்தால் வேறு எதுவும் ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஆஃபர் பண்ணி தர முடியுமா? ஆமாம், கண்டிப்பாக. இப்போ இந்த கல்யாண சீர்வரிசைலாம் புக் பண்ணுறாங்கல்ல, கல்யாண சீர்வரிசை நான் சொன்ன மாதிரி தான் ஒரு 4 இயர்ஸாக எங்கள் அம்மாக்காக தான் அந்த 29,990 அந்த ரேட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு பண்ணுறோம். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு கிடையாது, எல்லோரும் பசங்க தான், அந்த இது பண்ணுறோம். அதே மாதிரி கல்யாண சீர்வரிசை வாங்குறாங்க புக் பண்ணுறாங்க அப்படின்னா கம்பல்சரியாக எங்கள் வீட்டு சீர் மாதிரி நாங்கள் ஒன்று ஸ்பெஷலாக திங்க் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டு புடவை தரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாருக்குமே இந்த கல்யாண சீர்வரிசை புக் பண்ணி கல்யாணத்துக்கு டெலிவரி ஆகிற எல்லா கஸ்டமருக்குமே ஒரு பட்டு புடவை ஃப்ரீயாக தரோம். ஸோ ஆமாம், பொண்ணு இல்லாதனால பொன் வீட்டு சீராக நம்ம தரோம். ஸோ இது நம்மளே போயிட்டு பர்சனலாக எல்லா இதுவில் காஞ்சிபுரம் இதுவில் போயிட்டு ஒன்று போய் பட்டு புடவை எல்லாம் எடுத்துருக்கோம் இந்த மாதிரி. ஸோ எல்லாருக்கும் தரலான்னு கிட்டத்தட்ட ஒரு 100 புடவை எடுத்துருக்கோம். மினிமம் குறைஞ்சது நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் இந்த மாதிரி. ஸோ இதே மாதிரி இது கூட சாரீஸ் கூட சொல்லணும். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டாக இருக்கிற பட்டு புடவை தான் நம்ம எடுத்துருக்கோம். ரெண்டாவது நார்மலாக இந்த இதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸாக இருக்கும், ஹேர் போகாது, ஒரு மாதிரி கன்ஜஸ்டடாக இருக்கும் பட்டு புடவை கட்டுறது. ஸோ இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த பட்டு புடவைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக வேர் பண்ணக்கூடியது, நல்ல காத்தோட்டமாக நல்லா இருக்க மாதிரி. அதாவது கொஞ்சம் பார்த்து வாங்கியிருக்கோம்.